நம்ம சொல்கிறோம். இப்போ தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகிடுச்சு. இது வந்து கோல்டு வாட்டர் வருது பாருங்கள். கீழே அப்படியே இதில் வந்து ஸ்டீம் வருது பாருங்கள். ஓகே இல்லைங்களா? ஸ்டீம் வருதுனாவே இது வந்து ஓரளவுக்கு நல்ல டெம்பரேச்சரில் இருக்குதுன்னு அர்த்தம். எம்சிபி சுவிட்ச் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? அது வேணா கூட நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணலாம். வந்து உள்ளே நல்லா வைப்ரேட் ஆகும். முக்கியமாக இந்த சன் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு வந்து ஹாய் வர்ஸ், வெல்கம் டு SWOT என்டர்பிரைசஸ்ங்க. ஸோ முக்கியமாக சன் வாட்டர் ஹீட்டர் பற்றின வீடியோ தான் இது. வந்து நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆஃபரோடு இந்த வீடியோ வந்து பண்ணுறோம். ஸோ ஸ்டில் ஒரு சின்ன வீடியோ தான். கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆஃபர் என்னன்றது தெரியும். முக்கியமாக என்னென்னு பார்த்திங்கன்னா வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மாடல் கொடுக்குறோம். இது 2680 வரக்கூடியது, இது 2380 வரக்கூடியது. ரெண்டுக்குமே காமனாக 7 வருஷம் வாரண்டி இருக்குது. 2680 ரூபா வரக்கூடியது 2400 ரூபா தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? 2380 ரூபா கூட 2200 ரூபா தான் வருது. இது இல்லாமல் கொரியர் செலவு ஒரு 100 150 அதையும் நாங்களே வந்து ஏற்றுக்கிறோம். நம்ம உங்களுக்கு வந்து ஆன் பண்ண 30 செகண்டில் சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உங்கள் டேங்க் தண்ணி தீர்ற வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி மாட்டுறதுக்கு அல்றது தான். தண்ணி தீர்ந்தாலும் இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இதோட யூஎஸ்பி தான். உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 லிட்டரு, ஒரு மணி நேரத்தில் 180 லிட்டர் தண்ணி எடுக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ 120 லிட்டர் தண்ணியை வந்து எடுத்துக்கலாம். ஒரு 9 பேர் இருக்க ஃபேமிலிலாம் குடிச்சிக்கலாம். ஒருத்தர் வேணாலும் குளிக்கலாம். 500 பேர் குளிக்கிற அளவுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ சந்தேகமாக ஏதாவது உங்களுக்கு வேணும்னாலோ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணால் ஆல் ஓவர் சவுத் இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலும் நம்ம வந்து உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வச்சுருவோம். காண்டாக்ட் பண்ணுங்கள். முதல்ல இது எப்படி ஒர்க் ஆகுது, நான் சொன்ன மாதிரி 30 செகண்டில் சூடாகுது என்னங்கிறது ஒரு வீடியோவாகவே நம்ம லைவாக பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம இது எப்படி நான் சொன்ன மாதிரி 30 செகண்டில் சுடு தண்ணி வருதா என்ன ஏதுங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். பாருங்கள், ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி மாட்டுறோம், அவ்வளோதான். இது எந்த பக்கம் பக்கெட் இருக்கோ அந்த பக்கம் வந்து நம்ம வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சொல்கிறேன் பாருங்கள். தயவுசெய்து இந்த எம்டிஆர் இருக்கையில் நீங்கள் வந்து கரண்ட் ஆன் பண்ணிடாதீங்க. ஃபெயிலியர் ஆச்சுன்னா வாரண்டி கிளைம் ஆகணும். ஃபஸ்ட்டு டேப் வாட்டரில் சொருவுங்க. சொருவிட்டு தண்ணியை திறந்து விடுங்க. தண்ணி உள்ளே போய் இது வழியாக உள்ளே போய் அவுட்டில் ஓவர்ஃப்ளை தண்ணி வெளியே வரணும். ஒரு தண்ணி வரட்டு, அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. முதல்ல நிறைய பேர் வந்து எம்டி ஆன் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். இப்போ தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகிடுச்சு. இது வந்து கோல்டு வாட்டர் வருது. இப்போ டேப்பை வந்து க்ளோஸ் பண்ணுறோம். உள்ளே ப்ளக்கில் போட்டுட்டு ஓகேங்களா சுவிட்ச் ஆன் பண்ணலாம். பாருங்கள், க்ரீன் லைட் எரியுது. இங்கே ஒரு எம்சிபி சுவிட்சு சைடில் இருக்குது பாருங்கள். எம்சிபி சுவிட்ச் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? அது வேணா கூட நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணலாம். வந்து எப்போவுமே தயவு செஞ்சு டேங்க்கில் காலையில் திறந்துட்டு முழு வேகத்தையும் திறந்துட்டு சுவிட்ச் போடாதீங்க. அதுக்கு ஒரு அவகாசம் கொடுங்க. ஒரு 30 செகண்ட் இந்த மாதிரி நூல் பாருங்கள், தண்ணி நல்லா சூடாயிருச்சு. ஓகேங்களா? தண்ணி வந்து நல்லா சூடாகுது. மேபி இது பகல் ஒரு 2:30 மணி 3 மணிங்கிறதுனால ஆவி தெரியாது. பட் ஸ்டீம் வருதான்னு பார்க்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் நான் வெயிட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் நம்ம அடைச்சி வச்சுருக்க வேண்டாம், உடனே பைப்பை திறந்து விட்டுக்கலாம் நம்ம. பட் ஸ்டீம் வருதாங்கிறது மட்டும் நம்ம பார்க்கலாங்க. என்ன ஆகுதுங்கிறது இதில் வந்து தெரியும். ஸோ உள்ளே நல்லா வைப்ரேட் ஆகும். முக்கியமாக இந்த சன் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு வந்து இது எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் வரும்னு பாருங்கள். கீழே அப்படியே இதில் வந்து ஸ்டீம் வருது பாருங்கள். ஓகே இல்லைங்களா? ஸ்டீம் வருதுனாவே இது வந்து ஓரளவுக்கு நல்ல டெம்பரேச்சரில் இருக்குதுன்னு அர்த்தம். ஸ்டீம் வருது. இப்போ நீங்கள் வந்து தண்ணியோட வேகத்தை வந்து கூட்டிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போவும் முழு வேகத்தையும் திறந்து விட்றாதீங்க. ஃபுல்லாக திறந்து விட்டிங்கன்னா, ஏன்னா நீங்கள் திறக்கிறது பச்சை தண்ணியில் உள்ளே போய் கலந்து வந்துடும். ஸோ இது போய் அந்த தண்ணியோட விளாவி வர அளவுக்கு மட்டும் பாருங்கள். இதெல்லாம் ஓவர் ஹீட்டாக இன்னும் கூட சூடு திறந்து இன்னும் கூட பைப் திறந்துடலாம். ஸோ இப்படி வச்சிங்கன்னா இது ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்கும். ஓகேங்களா? குளிச்சு முடித்தோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பைப்பை முடிக்கிங்க. புரிஞ்சுங்களா? தண்ணியை திறந்துட்டு சுவிட்ச் போடணும். குளிச்சு முடிச்சோன்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணி பைப் போடணும். இப்போ நான் சும்மா ஒரு டெஸ்டிங்காக என்ன பண்ணுறேன், இந்த பைப்பை வந்து க்ளோஸ் பண்ணுறேன். ஏன் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒருவேளை உங்கள் டேங்க்கில் தண்ணி தீர்ந்துட்டாலோ இல்லை நீங்கள் தெரியாமல் சுவிட்ச் ஆஃப் பண்ணி பைப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணால் மறந்துட்டு வெளியே வந்தாலும் இதுக்குள்ளே தண்ணி உள்ளே ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகும். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஸ்டீம் வரும். ஏன்னா இப்போ நான் வந்து கட் ஆஃப்காக இப்போ பாருங்கள் ஸ்டீம் நல்லா வருது. பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ ரெட் லைட் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த ரெட் லைட்டுங்கிறது இப்போ கரண்ட்டை நிறுத்திடும். கேமரா பக்கத்தில் வந்ததுனால சுட்டுருச்சு. ஓகே, ரெட் லைட் வந்துடும். இந்த மாதிரி ரெட் லைட் வந்துச்சுன்னா கொஞ்சம் இப்போ என்ன பண்ணாலும் கரண்ட் ஆன் ஆகாது. தண்ணியை திறந்து விட்டுட்டு மேலே உள்ள பட்டனை ஒரு ப்ரெஸ் பண்ணணும். ஓகேங்களா? கொஞ்சம் நேரம் உடனே ப்ரெஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதில் டெம்பரேச்சர் ஓவராக இருக்கிறதுனால தான் கட் ஆஃப் ஆகிருக்கு. அயன் பாக்ஸ் மாதிரி தான் இது. ஜஸ்ட் இப்போ நம்ம வந்து ரீஸ்டார்ட் பண்ணோம்னா இப்போ இன்னும் கொஞ்சம் கூலிங் ஆகணுங்க. இப்போ வந்து க்ரீனுக்கு மாறிடுச்சு. பார்த்தீங்களா? ஸோ இது தான் இதோட யூஸிங் மெத்தடு. ஸோ நான் எடுத்தது மாட்டினதுக்கு ஒரு 40-50 செகண்டு கூட ஆகலை.
தண்ணி திறந்து விடுறதுக்கு 10-20 செகண்ட் அவ்வளோதான். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது தான் யூஸிங் மெத்தடு. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.